पदसगरि जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம 13வது நாள்ல இணைந்திருக்கின்றோம். 13வது நாள் அத்தியாயம் 13 கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மேங்களூர் இஸ்கான் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 13வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தின் பெயர் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். இதில் 35 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. இயற்கை, அதனை அனுபவிப்பவர் மற்றும் அதனுடைய உணர்வு, அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த 13வது அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். யாராவது சொல்ல முடியுமா, நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன, அதுல எத்தனை ஸ்லோகங்கள் இருந்தது? இருக்கிறதுலயே ரொம்ப சின்ன அத்தியாயம் அது, நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் இல்லையா? நேற்றுக்கு ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி யோகம், அதுல எத்தனை ஸ்லோகங்கள் பார்த்தோம்? ஸ்லோகம் 27 நினைக்கிறேன் மாதாஜி. 20 மாதாஜி, 20 ஸ்லோகங்கள் பார்த்தோம். சாரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சோ மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிச்சிருங்க. பிரணதி. ஓம் நமோ பகவதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. வாசு. ஓம் அஜான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா கஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சக கணக ரகுநாதன் விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சக கணலலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருத்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்சா கல்ப திருப்பஷ கிருபா
சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லைடும் வாசிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமோ பிரம்மணே நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதாய சகஜத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா வதாந்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்வேஷே நமக. குரவே கௌரசந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரி வாணி பிரசாரினே நிர்விசேஷ சின்யன் யவாதி பாஸ்சாத்ய தேசதாரினே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு நம்ம பார்த்தது 12வது அத்தியாயம் பக்தி யோகம். இதுல 20 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம். சோ அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட கேட்கிறார், பக்தி செய்வது வந்து பக்குவமானவர்களா அல்லது அந்த உருவமற்ற அருவத்தை வழிபடக்கூடியவர்கள் வந்து பக்குவமானவர்களா, யோகிகள் பக்குவமானவர்களா அப்படின்றது கேட்டார். பகவான் சொன்னார், இருவருமே வந்து என்னை இருவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்கின்றது. ஆனா அவங்க வரக்கூடிய வழி வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு வந்து எளிமையாக இருக்கும். ஆனால் இந்த யோகிகளுக்கு, ஏன்னா உருவம் இல்லாத ஒன்றை வந்து நம்ம எதை நோக்கி நம்ம வந்து தியானம் பண்றோம் இல்லையா, அது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த கலியுகத்தில் மிகவும் கடினம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து மிகவும் கடினத்தோட தான் வந்து பகவானை அடைய முடியும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். சோ நம்ம நேத்து வந்து பக்தி வளர்ச்சியோட முன்னேற்ற நிலைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். கம்ப்ளீட்டா பகவான் கிட்ட அந்த ஆத்ம நிவேதனம் மாதிரி ஃபுல்லா பகவான் கிட்ட சரணடைந்து அவருக்காகவே வந்து அவங்க வந்து பக்தி பண்ணுவார்கள். அது வந்து அனன்ய பக்தி, கலப்படமற்ற தூய உண்மையான எதையும் எதிர்பார்க்காத ஒரு பக்தி, அது அனன்ய பக்தி. சரி, அது பண்ண முடியல அப்படின்னாக்கா சாதன பக்தி. சோ பகவான் என்ன சொன்னார், பக்தி செய்வதற்கு உண்டான நெறிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணோம். நமக்கு வந்து நம்மளோட டெம்பிள்ல கொடுத்திருக்க நெறிமுறைகள் என்ன, நம்ம வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணணும். என்ன அந்த 4 வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும், ஒழுக்க முறைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைச்சி எடுத்துக்க கூடாது, தகாத பாலுறவு கூடாது, மது மாமிசம் கூடாது, சூது விளையாடுவது தவிர்க்கணும். இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் பிளஸ் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ABCD. A ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அசோசியேஷன். வைஷ்ணவர்கள் கூட நம்ம வந்து அசோசியேஷன் வைத்துக் கொள்ள வேண்டும். அவங்க ஏன்னா எப்பவுமே பகவானை பத்தின தியானத்திலே இருக்கிறதுனால நமக்கும் வந்து அந்த அந்த ஒரு ஞானம் கிடைக்கும். B ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பகவத்கீதா பாகவதம் ரீடிங், அது வந்து நம்ம பண்ணணும். C ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சாண்டிங். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்மளோட அந்த சாண்டிங் வந்து ஈவன் 1 ரவுண்டோ 2 ரவுண்டோ அதை வந்து ரெகுலரா பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு நாள் நம்ம 16 ரவுண்ட் பண்ணிட்டு ஏகாதசி அன்னைக்கு நம்ம டபுளா பண்ணலாம். ஒரு நாள் 16 ரவுண்ட் பண்ணிட்டு இன்னொரு நாள் ஒண்ணுமே பண்ணாம அப்படி இருக்கக்கூடாது. சோ பகவான் சொல்லியிருக்காரு, நித்தியமாக அவர் மேல வந்து உண்மையான நம்பிக்கையோட நம்மளோட பாத்தீங்கன்னா கண்டினியூஸா இருக்கணும். அவரோட நிலையான உறுதியோட பக்தியோட நம்பிக்கையுடன் அவர் மேல வந்து நம்ம வந்து நம்மளுடைய பக்தி வந்து சஸ்டெயினா இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு இல்லையா. சோ C ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சாண்டிங், D ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அந்த டயட்ல நம்ம என்ன எடுத்துக்கணும், கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணின பிரசாதம். பெருசா நம்ம எதுவும் பண்ண போறோம், நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை ஒரு துளசி இலை வைத்து பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணிட்டு, சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம் மந்திரங்கள்லாம் இருக்கு, அது பின்னாடி நம்ம இது பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்ல நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த உணர்வு இருந்தா போதும். அவரு ரிஷிகேஷர் லக்ஷ்மிபதி, அவருக்கு நம்ம கிட்ட இருந்து என்ன வேணும் இல்லையா, அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரு உண்மையான பக்தி அன்பு மட்டும்தான் அவர் எதிர்பார்க்கின்றார். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தான் வந்து நம்மளோட கை வந்து சாப்பிடுறதுக்காகவும் வேலைகள் செய்வதற்கும், ஆனா பகவான் வந்து பார்வையிலே வந்து அவர் வந்து பிரசாதத்தை வந்து கிரகிச்சுக்கிறார். அதன் மூலமாக நம்ம ஏன்
ஏன் இந்த பிரசாதம் ஆஃபர் பண்ணிட்டு பண்றோம்? புலால் உண்பவர்களுக்கும் நமக்கும் எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. அவங்க வந்து ஒரு உயிரை கொன்று இது பண்றாங்க. நம்ம வந்து தாவரங்களை வந்து சமைச்சு சாப்பிடுறோம். சோ அந்த அந்த கர்ம வினைகள் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம பகவானுக்கு வந்து அந்த நன்றியோட நம்ம ஆஃபர் பண்ணும்போது அது வந்து பிரசாதமாக நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா பிரசாதமாக மாறுகின்றது. அவருக்கு ஆஃபர் பண்ணாம நம்ம சாப்பிடுறது எல்லாமே பாத்தீங்கன்னா பாவத்தையே உண்ணுகின்றோம் அப்படின்னு பாக்குறோம். எப்ப நம்ம உண்மையான நமக்கு இதெல்லாம் ஞானம் முன்னாடி இல்ல. ஆனா இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையாகவே நம்ம அந்த பக்தியில முன்னேறணும்னு நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளுடைய ஹிண்ட்ரன்ஸ் என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து அவர் விளக்கி நமக்கு வந்து சரியான வழியை வந்து பகவான் காட்டுவார் அப்படின்றத வந்து பார்த்தோம். சோ நிஷ்காம பக்தியை பார்த்தோம், சகாம பக்தியை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி உன்னோட செயல்கள் என்ன செய்யறியோ அதோட பலனை எனக்கு கொடு அப்படின்றத வந்து பகவான் சொன்னார். நமக்காக எவ்வளோ கம்ஃபர்ட் ஜோன் அவர் வச்சிருக்காரு இல்லையா? சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவானை அடைவதற்கு வந்து உண்மையான பக்தியே வந்து சிறந்தது அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். சோ நேத்தையோட அத்தியாயம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த பக்தி தான் வந்து பகவத்கீதையோட சாராம்சம் அப்படின்றத பார்த்தோம். சோ இப்ப இன்னையில இருந்து நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த 6 அத்தியாயங்கள் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஞான யோகத்தை பத்தி பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொல்ல போறார். ஞான யோகம். சோ இந்த அந்த ஞான யோகத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம வந்து நிலையான பக்தி செய்து பகவானை அடைய முடியும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இன்னைக்கு வந்து நமக்கு வந்து திருப்பி இந்த த்ரூஅவுட் த பகவத்கீதை பாகவதம் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா கேள்வி பதில் அதாதான் இருக்கும். நம்மளுடைய கேள்வி வந்து ஒரு கரெக்டான ஒழுங்கான கேள்விகளாக இருக்க வேண்டும். ஏன்னா நமக்கு வந்து அது நம்மளுடைய ஞானத்தை வளர்க்கக்கூடிய கேள்விகளாக இருக்க வேண்டும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் திருப்பி வந்து 6 கேள்விகளை வந்து பகவான் கிட்ட கேட்க போறார். க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்திரஜ்ஞன், ஞானம், அறிவை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, ஞானியம் எதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், பிரகிருதி, புருஷா மற்றும் இந்த ஜட இயற்கை அதை பத்தி பகவான் சொல்ல போறார். நம்மளுடைய அந்த எதை அடைந்தால் நம்மளுடைய இலக்கு என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்றத பத்தி இன்னையோட அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். நம்ம சொன்ன மாதிரி இந்த அத்தியாயத்துல நமக்கு 35 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. தியான ஸ்லோகத்தோட ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்னைக்கு. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। हरे कृष्णा प्रभुजी। वासिंगा हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अदत्रादयोदसो अध्याय क्षेत्राध्ययन योग। हरे कृष्णा प्रभुजी। फर्स्ट श्लोकமும் நீங்க வாசிச்சிடுங்க, நம்ம எக்ஸ்பிளனேஷன் அப்புறம் பார்த்திடலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. தெரியுது இல்லையா ஸ்கிரீன்? தெரியுது ஜி. வாசிங்க. हरे कृष्णा। अर्जुन वाच कृतं पुरुषं शैवं क्षेत्रे गणको एवाश एह वेदत्वम् इच्छामि विज्ञानम् अज्ञानं स केशव। श्री भगवानुवाच इदां श्रियं शर्यं गौदेय क्षेत्रम् इत्यापि यदे यत्यो वेदितां प्रहसि क्षेत्रज्ञ इति तद्विदा। हरे कृष्णा प्रभुजी। थैंक यू प्रभुजी। हरे कृष्णा। சோ அர்ஜுனர் வந்து 6 கேள்விகள் கேட்கின்றார். எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவன் புருஷ, கலம் க்ஷேத்திர கலத்தை அறிபவன் க்ஷேத்திரஜ்ஞன் அறிவு, ஞானம் அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவை பற்றி எனக்கு நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். இயற்கை பிரகிருதி, புருஷ, க்ஷேத்திர, க்ஷேத்திரஜ்ஞன், ஞானம், நேயம் இந்த 6 விஷயங்களை பத்தி எனக்கு சொல்லித்தாருங்கள் அப்படின்னு கேட்கிறார். சோ அதுக்கு பகவான் சொல்றார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தி மகனே, இந்த உடல் களம் க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த உடல் தான் வந்து களம். இதை யூஸ் பண்ணிதான் நம்ம வந்து இந்த ஜட உலகத்துல வந்து வேலைகள்லாம் செய்யறோம் இல்லையா, கர்மங்களை செய்கின்றோம். சோ இதுதான் வந்து களம். இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் க்ஷேத்திரஜ்ஞன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மா அண்டு பரமாத்மா அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட இயற்கை, நம்ம எங்க இருந்து கொண்டு இருக்கின்றோமோ இந்த ஜட இயற்கை.
புருஷ அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுபவிப்பவர். இந்த யாரு புருஷர்? பரமாத்மா இல்லையா? க்ஷேத்ரன் உடல், அதாவது ஷரீரம். க்ஷேத்ரஜன் அவர் உடலில் பார்வையாளர், ஆத்மா அல்லது பரமாத்மா. ஞானம் நமக்கு வந்து இந்த உடல்ல பற்றி மட்டும்தான் தெரியும். ஆனா பரமாத்மா பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரை பத்தியும் தெரியும், எல்லார பற்றியுமே தெரியும். சோ அவர் வந்து க்ஷேத்ரஜன். ஞானம் என்பது க்ஷேத்திர மற்றும் க்ஷேத்ரஜனை புரிந்து கொள்வது. இந்த உடலையும் இந்த உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவை பற்றியும் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஞானம். நேயம் அறிவின் இலக்கு. அப்படி தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, பகவானை நோக்கி நம்ம எங்கிருந்து வந்திருக்கின்றோம், அதை திருப்பி நாம் போறதுக்கு என்ன செயல்முறைகள் செய்யணும், என்னுடைய இலக்கு என்ன, பரமாத்மாவை அடைவது மட்டுமே என்னுடைய இலக்கு அப்படின்றத வந்து இங்க நம்ம ஒரு சுருக்கமாக பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி யார் வாசிக்கிறீங்க? हरे कृष्ण माताजी। क्षेत्र इक्यम साबी माम वित्ति सर्व क्षेत्रस पारद क्षेत्र क्षेत्रज्ञयोर विज्ञानम यत्तच ज्ञानम मदम मम। ஆமா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. हरे कृष्ण। பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். பகவானோட 3 முழுமையான ரூபம் பார்த்தோம். தட் இஸ் பரபிரம்மா, பரமாத்மா, பரமபுருஷர் இல்லையா? சோ ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்துக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் பரமாத்மாவாக விற்றிருக்கின்றார். சோ எல்லா உடல்களிலும் அறிபவனாக, அதாவது நம்ம அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது நம்ம வந்து நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா, பரமாத்மா. சில சமயம் பாத்தீங்கன்னா பிரம்மம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகவத்கீதையிலே ஒரு சில இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஜட இயற்கை, இந்த பிரபஞ்சம் வந்து பிரம்மம் சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்மாவையும் பிரம்மமாக குறிக்கப்பட்டிருக்கின்றது, பரமாத்மாவையுமே வந்து பிரம்மமாக குறிக்கப்பட்டிருக்கின்றது. சோ அல்டிமேட்டா இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த உடல் வேறு, ஆத்மா வேறு. ஆத்மா இருக்கிறதுனாலதான் இந்த உடல் இருக்குது, இல்லைன்னா இது ஒரு ஜடம் இல்லையா? ஆத்மா இதை விட்டு வெளியில போயிடுதுன்னா இது ஒரு ஜடம் தான், இந்த ஒரு சடலம் சொல்லிடுவோம் நம்ம இல்லையா? அது மட்டும் இல்லாம இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையில பருவத்துல இருந்து வயது முதிர்ந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஸ்டேஜ்ல வந்து மாறிக்கொண்டே இருக்கின்றது. நம்ம இந்த உலகத்துல பிறக்கிறோம், கொஞ்ச நாள் வாழ்றோம், கொஞ்சம் இனப்பெருக்கம் நடக்கின்றது, திருப்பி பாத்தீங்கன்னா அழிந்து போகின்றோம், ஒரு டைம்ல வந்து மறைந்து போகின்றோம், இறந்து போகின்றோம். சோ இந்த செயல்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த களத்தில், இந்த உடல்ல வந்து நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ இங்க அல்டிமேட்டா பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஆத்மா பரமாத்மா தத்துவத்தை வந்து புரிந்து கொள்வதே வந்து ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது அப்படின்றத சொல்றார். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 5. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. வாசிங்க माताजी। ருச்சிபி பகிதா கீதம் தந்தோபி விவிதை ருதக் பிரம்ம சூத்ர பதை சைவ கேதுமத்வி வினீஷ் விதை. ஹரே ரம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. நான் ஏன் கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா, என்னுடைய பூர்வ ஜென்ம கர்மத்தோட பலனாகத்தான் எனக்கு இந்த உடல் கிடைத்திருக்கின்றது இல்லையா? இப்ப நான் பக்தி செய்யும் போது அதற்கேற்ற மாதிரி என்னுடைய மரண தருவாயில் நான் என்ன நினைக்கின்றனோ அதற்கேற்ற மாதிரி என்னுடைய கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய அடுத்த பிறவி கிடைக்கின்றதுன்றதை பார்க்கலாம். சோ பரமாத்மா வந்து எட்டர்னல், பிளிஸ்ஃபுல், நித்தியமானவர், ஆனந்தமானவர், பேரானந்தத்தை பண்றவர் இல்லையா? நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அதே குணாதிசயங்கள் தான். ஏன்னு பாத்தீங்கன்னா எப்படி பெற்றோர்களிடமிருந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த குணாதிசயங்கள் இருக்கின்றதோ அது போல நம்ம ஆத்மாவாகிய நாம் பரமாத்மா கிட்ட இருந்து வந்திருக்கும் போது அவருக்கு என்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அது கம்ப்ளீட்டா நமக்கும் இருக்கு இல்லையா? சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்ற மாதிரி, பூர்வ ஜென்ம கர்ம பலன்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இதுலயும் இருக்கும். சில சமயம் நம்ம பார்ப்போம், பக்தர்கள் இவ்வளவு பக்தி பண்றோம் ஆனா நமக்கு வந்து ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வருது, ஆனா ஒரு சிலர் எல்லாம் எவ்வளவு பாவங்கள் பண்றாங்க, அவங்க எல்லாம் வந்து நல்லா இருக்காங்க. நிறைய பேர் நம்மளோட இதுல கொஸ்டின் கூட கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற பலன் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அனுபவிப்பாங்க அடுத்ததுல.
நம்மளுடைய ட்ராக்ல மட்டும் போனோம், நம்ம அடுத்தவங்களை பார்க்க வேணாம். நான் என்ன பின்னாடி பண்ணனோ அதோட பலன் நான் இப்ப அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். இனி நான் என்னோட இது என்னவாக இருக்க வேண்டும், பகவானை பற்றின அந்த இலக்கை நோக்கிதான் செல்லும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து மற்ற கர்ம பலன்கள்ல இருக்க மாட்டோம், பலநோக்கு செயல்கள்ல வந்து நம்ம ஈடுபட மாட்டோம். சோ நிறைய வேதாந்த சூத்திரத்துல வந்து இந்த உடலை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அறிபவன் யார் இங்க? ஆத்மா. ஆத்மா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் வேற, நான் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா அது வந்து ரொம்ப பிளிஸ்ஃபுல்லானது. இந்த உடல் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து முதியது ஆற வரைக்கும் நிறைய மாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்கின்றது. நம்ம நினைச்சுக்கிறோம் ஓகே நான் தான் வந்து அனுபவிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா உடல் வேற ஆத்மா வேற, அந்த ஞானம் வந்து நமக்கு வேணும் அப்படின்றத வந்து இங்க பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 6-7. ஹரே கிருஷ்ணா. 6 வாசிக்காதவங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வாசிக்காத மகாபூதான் யஹங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச இந்திரியாணி தஷைக்கம் ச பஞ்ச சேந்திரிய கோசரா இச்சாத்வேஷு சுகம் துக்கம் சங்காதஷ் சேதனா திருதி ஏகத் க்ஷேத்திரம் சமாசேன சாவிகாரம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த கலத்தை பற்றி பகவான் எக்ஸ்பிளைன் பண்றாரு இல்லையா, இந்த உடலை பற்றி பகவான் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப இந்த உடல் வந்து எதால ஆக்கப்பட்டிருக்கின்றது? 24 மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டிருக்கின்றது. நம்ம ஒரு இதுலயும் வந்து டிஃப்ரெண்டா சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து எதை பேஸ் பண்ணி நம்ம படிக்கிறோம் அப்படின்னாக்கா பகவத்கீதை உண்மையுருவில் நம்மளோட பிரபுபாத் எழுதின அந்த புக்ல இருந்து தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா இந்த உடல் பாத்தீங்கன்னா 24 மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டிருக்கின்றது. என்ன அந்த 24 மூலக்கூறுகள்? பஞ்சபூதம். ஜெனரலா நம்ம பார்த்தோம்னா என்ன சொல்லுவோம், நிலம், நீர், காற்று, ஆகாயம், அது அந்த இதாலதான் நம்மளுடைய உடல் ஆகப்பட்டிருக்குது. அது இல்லாத நமக்கு வந்து மற்ற மூலங்களும் இருக்கின்றதுன்னு பார்க்கலாம். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்றத வந்து பகவான் இங்க நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். நம்ம அடுத்த நீங்க இந்த லெவல் 1ஓட குவிஸ் எல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா லெவல் 2ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம ஒரு ஸ்லோகமும் வந்து ரொம்ப டீட்டெயிலா படிக்கும்போது இன்னும் நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால நீங்க வந்து எவ்வளவு நம்ம வந்து ஷார்ட்டா போறோம். இப்ப லெவல் 1ல, லெவல் 2ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகமும் நான் ரொம்ப நிதானமா படிக்கும்போது நிறைய ஞானம் வரும் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து யார் வாசிக்கிறீங்க? 8ல இருந்து 12 ஸ்லோகம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா மாதாஜி பிரபுஜி? யாரு வாசிக்கிறீங்க? யுகேந்தர் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து. யுகேந்தர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 8ல இருந்து 12 ஸ்லோகம். அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா சாந்திர் ஆர்ஜவம் ஆசார்யோபாசனம் சௌஷம் ஸ்தைர்யம் ஆத்ம வினிகிரஹ இந்திரியார்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவஷ ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்சனம் அசக்திர் அனபிஷ்வங்கஹ புத்திரதார உர்ஹாதிஷு நித்யம் ச தம சித்தத்வம் இஷ்டானி ஸ்தோபதிஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யவிசாரிணி விவிக்த தேக்ஷ சேவித்வம் அரதிர் ஜன சம்சதி அத்யாந்த ஞான நித்யத்வம் தத்வ ஞானார்த்த தர்சனம் ஏதத் ஞானம் இதி புரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அன்யதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இப்ப வந்து பகவான் வந்து நம்ம என்ன படிச்சிட்டு இருக்கோம், என்ன அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம்? கடைசி 6 அத்தியாயம் ஞான யோகத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறது இல்லையா. எனக்கு அந்த அறிவு கிடைப்பதன் மூலமாக எப்படி பகவானோட யோகம் என்றால் பகவானையும் பக்தனையும் இணைப்பதுன்னு பார்த்தோம். சோ என்னுடைய அந்த அறிவு மூலமாக பகவான் சொல்லியிருக்காரு, ஓகே உன்னால அனன்ய பக்தி பண்ண முடியல, உன்னோட சாதன பக்தியும் பண்ண முடியல அப்படின்னாக்கா உன்னுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொள். ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதன் மூலமாக உனக்கு தியானம் வந்து பழக்கப்படும். தியானம் பழகப்படுவதன் மூலமாக தியாகம் செய்வாய், உன்னுடைய கர்மங்களை தியாகம் செய்து என்னிடம் வந்தடைவான்னு சொல்லி நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா. இப்ப பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை உள்ளும் புறமும். தூய்மைன்றதுன்னா
மனதளவிலும் நம்ம தூய்மையா இருக்கணும். அடுத்தவங்க மேல வந்து ஒரு பொறாமை இருக்கக்கூடாது, கோபம் வரக்கூடாது, பற்றற்று இருக்கணும் இல்லையா? உள்ளும் புறமும், அகத்தூய்மை புறத்தூய்மை ரெண்டுமே. தளராமை நம்ம வந்து பக்தியில ரொம்ப முக்கியம். கொஞ்சம் நம்ம பண்ணிட்டோம்னா அப்புறம் டயர்ட் ஆயிடுச்சு, நான் என்னால இன்னைக்கு சாண்டிங் பண்ண முடியல, இது பரவாயில்ல. திருப்பி நம்ம என்ன பண்ணணும், நம்மளால என்ன முடியுமோ அதை கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். சில சமயம் பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு போயிடுவோம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு வந்து தளராமை, சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லையா? நம்ம சொன்ன மாதிரி நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்றதே வந்து ஒரு பெரிய தவம் இந்த கலியுகத்துல. கலியுகத்துல வந்து மாயாவால நம்ம எவ்வளவு சிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த முக்குணங்கள், அந்த முக்குணங்களுக்கும் மேல இருக்கிற வந்து பகவான் அப்படின்றத பார்த்தோம். சோ இந்த மாயா வந்து நமக்கும் பகவானுக்கும் இடையில வந்து ஒரு பெரிய திரையாக இருக்கின்றது இல்லையா? அதை எப்படி நம்ம வந்து இது பண்ண முடியும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் அண்ட் சாண்டிங், நம்மளுடைய ஏபிசிடி, அதுதான் வந்து மூல மந்திரம். சோ சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல். என்ன அது புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல்? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்மளுடைய புலன்கள் மூலமாக மனம், மனதிற்கு மேல வந்து புத்தி அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? சோ எது நமக்கு தேவையில்லையோ அதை தவிர்க்கணும். புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், நான் தான் அனுபவிப்பாளன், நான் தான் கட்டுப்பாட்டாளன், அந்த ஒரு அகங்காரம் இருக்க கூடாது. நமக்கு எப்பவுமே வந்து நான் ஒரு தாசியம், நம்ம பார்த்தோம் தாசியம், அதுக்கப்புறம் வந்து சக்கியம், அதாவது ஃப்ரெண்டாவோ இல்ல வந்து தாசனாகவோ பகவானுக்கு இருக்கணும். தாசானு தாசன், பக்தனுக்கும் பக்தனுக்கும் பக்தனாக நீ இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா? சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பொய் அகங்காரம் இருக்கக்கூடாது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். அதாவது இதுல இருந்து நம்ம எஸ்கேப்பே ஆக முடியாது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். ஆனா அதுல வரக்கூடிய இன்ப துன்பம் எல்லாத்தையும் வந்து சரிசமமாக எடுத்துக்கொண்டு போக வேண்டும். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். விடுபட்டு இருத்தல்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறது கிடையாது. நம்மளுடைய கடமையை செய்யணும். ஆனா அந்த அதீதத்தை நம்ம 2வது அத்தியாயத்திலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த பேராசை வந்து இருக்கக்கூடாது நமக்காக. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு மாயா. இப்ப எனக்கு இந்த கடமை கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த கடமையை நான் செய்யணும். ஆனா அதுல வந்து பற்றற்று இருக்கணும். எப்படி தாமரை இலை வந்து நீருக்கு மேல, அது மேல நீர் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒட்டாம இருக்கும் இல்லையா? நம்மளுடைய டியூட்டியை செய்யணும். அது என்ன மண்ணிலையா இருக்கு? அது திருப்பி தண்ணியில தான் இருக்கு. அது தண்ணிலேயே இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அந்த தண்ணீரோடு ஒட்டாமல் அது வந்து இருக்கு. அது போல நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடமையை செய்யணும். ஆனா என்ன ஒரு தாட்டோட இருக்கணும், பகவான் எனக்கு கொடுத்திருக்க இந்த கடமை, அதை நான் செய்யணும், செய்து முடித்து பகவான் கிட்டே போகணும். அந்த மாதிரி நம்மளுடைய இது இருக்கணும். மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த இருமைகள் இருக்கவே கூடாது. தாழ்ந்தவன், உயர்ந்தவன் எல்லாரையுமே வந்து ஒரே மாதிரியாக பாவிக்கிறது. விருப்பு வெறுப்பு ரெண்டுத்தையுமே வந்து சமநிலை. அந்த சகிப்புத்தன்மை நம்மளை வளர்த்துக் கொள்ளணும். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி. சோ பகவான் மேல பாத்தீங்கன்னா நமக்கு நித்தியமா, நிரந்தரமாக சஸ்டெயினா இருக்கணும் அவர் மேல இருக்க பக்தி. ஒரு நாள் நமக்கு கொஞ்சம் அதிகமாக, ஒரு நாள் கம்மியா அப்படி இருக்கவே கூடாது. சோ என் மீதான நித்தியமான கலங்கமற்ற அந்த இது எப்படி எனக்கு வரும், எப்படி அந்த குணம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை பத்தி நிறைய கேட்கணும். நம்மளுடைய டெம்பிள்லயே பாத்தீங்கன்னா காலையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். 15 லாங்குவேஜஸ்ல வந்து நம்ம சொல்றாங்க. எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பக்தி எல்லாருக்கும் வந்து பரப்புறது. பகவான் சொல்லியிருக்காரு, இருக்கிறதுலே வந்து மிக உயர்ந்த தானம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை பற்றி பக்தர்களுக்கு சொல்ற அந்த ஞானம் தான் வந்து பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த தானம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ 4:30 மணில இருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ பகவானுக்கு வந்து மங்களார்த்தி 4:30 to 5, அதுக்கப்புறம் நம்மளோட ஃபுல் சாண்டிங் இருக்கு, 7:30 வரைக்கும் இருக்கு. தமிழ்ல பாத்தீங்கன்னா 6:30 மணில இருந்து நமக்கு பாகவதம் சொல்றாங்க 1 மணி நேரம். சோ இதுல வந்து நம்மளோட பக்தர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் காலையில ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ. எதற்காக நம்ம இப்படி பண்றோமா? இந்த கலியுகம் வந்து ரொம்ப டேஞ்சரானது இல்லையா? கொஞ்சம் நம்ம அந்த பக்தியில இருந்து விலகிட்டாலும் உடனே நம்மள வேற எங்க, வாப்பா சினிமாக்கு போலாம், இங்க போலாம், அங்க போலாம்னு கூட்டிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் இல்லையா? சோ தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல் அது ரொம்ப கஷ்டம் இப்பளோட இதுல. அதாவது எப்படின்னா நம்மளோட தனிமையான இடம்னா அப்படி இல்ல, யாருக்கிட்ட இருந்தும் அப்படி நம்ம அலுஃபா இருக்கிறது இல்ல, அப்படி அர்த்தம் கிடையாது இங்க. நம்ம ஒரு ஆபீஸ்லயே ஒர்க் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பாத்தீங்கன்னா இந்த காசிப்பிங் தான் அதிகமா இருக்கும். சோ அதெல்லாம் நம்ம வந்து தவிர்த்திடணும். பக்தன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து எல்லார்கிட்டையும் வந்து ஆத்மா பரமாத்மா. அப்ப வந்து எப்படி டெம்பிள்ல நம்ம போனா பகவானுக்கு வந்து மரியாதை செய்வோமோ அது போல அந்த ஒரு மரியாதையான ஒரு இது மற்றவங்க கிட்டையும் இருக்கணும். சோ நம்ம வந்து அந்த
அடுத்தவங்களை பத்தின பேச்செல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. ஆனா அது கண்டிப்பா இருக்கும் எல்லா ஆபீஸ்லயும். அதெல்லாம் தவிர்த்து நம்மளுடைய டியூட்டி மட்டும் பண்ணிட்டு வந்துடணும். ஒரு 2 தடவை 3 தடவை அவாய்ட் பண்ணிட்டோம்னா அடுத்த தடவை அவங்க நம்ம கிட்ட வர மாட்டாங்க. இவங்க வேற மாதிரியான இது அப்படின்னு. சோ அந்த மாதிரியான தனிமையை தான் பகவான் இங்க சொல்றார். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஒரு பலநோக்கு செயல்கள்ல தான் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரியான மக்கள் கிட்ட இருந்து விலகி இருத்தல். நம்ம கூட ஏ ஸ்டாண்ட் ஃபார் அசோசியேஷன். யாரோட அசோசியேஷன்? தூய வைஷ்ணவ பக்தர்களோட அசோசியேஷன் வேணும் நமக்கு இல்லையா? கொஞ்சம் கூட நம்ம அதாவது ஈவன் நம்மளோட அந்த பகவானை பத்தி கேட்கறது கூட பாத்தீங்கன்னா தூய வைஷ்ணவர்கள் கிட்ட இருந்து கேட்கணும். ஏன்னா அவங்கதான் எதையுமே எதிர்பார்க்காம பகவானோட உண்மையான அன்புல மூழ்கி அந்த உண்மையான இதோட சொல்றாங்க. மற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பைசா வாங்கிட்டு அதற்காக வந்து உபன்யாசம் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்படி வந்து ஒரு பால்ல வந்து பாம்போட ஒரு துளி விஷம் பட்டாலும் வந்து அந்த பால் வந்து நமக்கு வந்து விஷம் தான் இல்லையா? அது போல அந்த அந்த ஜடப்பற்றோட பலநோக்கு செயல்களோட யாரு சொல்றாங்களோ அது வந்து நமக்கு அந்த உபன்யாசம் கிடையாது. உண்மையான பக்தன் கிட்ட இருந்து பகவானை பத்தி கேட்கணும் அப்படின்றத வந்து பார்க்கணும். சோ அந்த மாதிரியான பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். என்ன அது ஆத்ம ஞானம்? ஆத்மா, நான் வந்து ஒரு ஆத்மா. சோ அந்த ஆத்மாவோட செயல் என்ன? இது நித்தியமானது, அழிவற்றது. இந்த உடலுக்கு அடுத்து போயிடுது அப்படின்னாக்கா எப்படி நம்ம சட்டை மாத்திரமோ அது போல இன்னொரு உடல் எனக்கு கிடைக்கும். சோ நம்மளுடைய உண்மையான ரூபம் என்ன, நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கின்றார். அதனால நம்ம வந்து நான் இந்த உடல் கிடையாது. நம்ம வந்து இந்த உடலை வந்து பியூட்டிஃபை பண்றது, இதுக்காகவே வந்து நிறைய விஷயங்கள் பண்றது, அந்த எண்ணம் வந்து நமக்கு இருக்கக்கூடாது உண்மையான பக்தனுக்கு இல்லையா? சோ ஆத்ம ஞானம் இது வந்து ஒரு ஆத்மா. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம இங்க இருக்கோம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இன்னொரு இடத்துக்கு போயிடுவேன். ஆனா இது வந்து அழிவற்றது. அந்த ஒரு அந்த ஆத்மாவோட முக்கியமான இது என்ன அப்படின்னாக்கா பரமாத்மாவை அடைவது. அந்த முக்கியத்துவத்தை ஏற்றல். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. சோ பகவானை பத்தின எது உண்மை, நான் ஏன் இங்க வந்திருக்கேன், நான் என்ன பண்ணா நான் திருப்பி என்னோட இடத்துக்கு போவேன் இல்லையா? சோ உண்மையான உண்மை தத்துவத்தை வந்து அறிவதற்காக நம்ம வந்து அந்த ஆராய்ச்சி பண்றதுன்னா என்ன, நம்ம நிறைய படித்து நம்மளுடைய ஞானத்தை வளர்த்துக் கொள்வது. அது நமக்கு வந்து வழிகாட்டும் நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக. இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். சோ நம்ம இன்னைக்கு பாக்குறது ஞான யோகம் 13வது அத்தியாயம். நம்ம சொன்ன மாதிரி அடுத்த கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் வந்து ஞான யோகம். சோ ஞானம் இந்த அறிவின் மூலமாக நான் வந்து பகவானை தெரிந்து கொண்டு அவரை நோக்கி நான் மேல் நோக்கி செல்கின்றேன்றதை பார்க்கலாம். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். நீங்க டபுள் டாக்டரேட் பண்ணுங்க, நீங்க ஏதாச்சும் கூட பண்ணுங்க, ஆனா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து உண்மையான ஞானமே கிடையாது அப்படின்றது வந்து பகவான் இங்க நமக்கு ஆணித்தரமாக சொல்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். 13வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க 13வது ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா. நிறைய பேரு இந்த நேம் சேஞ்ச் பண்ணிக்கங்க. நேயம் யத் பிரவஷ்யாமி யஸ்நாத் அமிர்தம் அஸ்னுதே அநாதிமத் பரம் பிரம்ம நாசத்தன் நாசத் உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து ஜெயம் பாலகிருஷ்ணன் மாதாஜி வாசிக்கிறீங்களா? பிரபுஜி மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். எதை தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம வந்து அந்த அமிர்தத்தை சுவைப்போமோ அதை வந்து உனக்கு விளக்குகின்றேன்னு சொல்றார். அது எது? அது ஆத்மா பரமாத்மா தத்துவம். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து ஆத்மா வந்து இப்பதான் தோன்றியதுன்னு இல்ல. எப்படி பகவான் இருக்கின்றாரோ அது போல ஆத்மாவும் எட்டர்னல், அதுவும் எப்பத்துல இருந்தோ இருக்கு. சோ ஆனா எப்ப வந்து இந்த ஜட உலகளோட வரும்போது எப்படி வந்து ஒரு மழை மேல இருந்து அந்த துளி மேல இருக்கும்போது ரொம்ப தூய்மையாக இருக்கின்றது அந்த கார்மேகத்துல இருந்து வரும்போது. ஆனா இந்த இடைப்பட்ட ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நடுவுல இடைப்பட்ட கலங்கத்துல வந்து அது வரும்போது பாத்தீங்கன்னா கலங்கமாக வருகின்றது. அது போல அந்த கடலுக்கு சேர்வதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எங்க இருந்தெல்லாம் அது வர வழியில எல்லாம் பாத்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்கோ அது கூட சேர்ந்து அது வந்து ஒரு டிஃப்ரெண்டான கலராவோ இல்ல எந்தெந்த இடத்துல அது போகின்றதோ அதற்கு ஏற்ற மாதிரி போகுதோ அது போல இந்த ஆத்மாவாகப்பட்டது நம்மளுடைய அந்த சூக்ஷ்ம உடலுக்கு உண்டான அந்த போன பூர்வ ஜென்மத்தோட கர்மங்களை எல்லாம் கிரகித்துக் கொண்டு இந்த ஜட உலகில் வரும்போது 3 குணங்களோட பிறக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ பகவான் இப்ப வந்து என்ன
என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு நமக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பம் இல்லாதது. பகவான் வந்து பரமாத்மா எப்படி வந்து எட்டர்னலோ அது போல ஆத்மாவும் எட்டர்னல். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு கீழ்ப்பட்டது. ஏன்னா அவர் தான் வந்து உருவாக்குகின்றார். அப்ப அவருக்கு கீழ்ப்பட்டது. நம்ம ஒரு புதிதாக ஒரு பொருளை உருவாக்குகின்றோம் என்றால் நம்மளும் அந்த பொருளும் ஒன்னா. இப்ப ரோபோட்டிக் சர்ஜரி எல்லாம் பண்றாங்க. சோ ரோபோ தான் பண்ணுது அப்படின்னாக்கா இந்த ரோபோவும் நாமளும் ஒன்னாயிடுவோமா? இல்ல இல்லையா? சோ அதை நான் உருவாக்கினேன். சோ அது எனக்கு எப்பவுமே கீழ்ப்பட்டதுதான். சோ பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின். நம்ம சொன்ன மாதிரி சில இடத்துல பிரம்மம்ன்றது வந்து இந்த பிரபஞ்சத்தை குறிக்கின்றது. சில இடத்துல பிரம்மம் என்பது ஆத்மாவை குறிக்கின்றது. இங்க வந்து ஆத்மா சொல்லுது. அதே இதை வந்து பாத்தீங்கன்னா பிரம்மம் பரமாத்மாவையும் குறிக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை ஏற்றுக்கொண்டு வருகின்றது. இது வந்து ஜட உலகத்துக்கூட காரணம் விளைவுகளுக்கு இல்லை, உட்பட்டது அல்ல அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஜெயம் பாலகிருஷ்ணன் பிரபுஜி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? இல்ல நேத்து நீங்க போட்டிருந்தீங்க யாரோ ஒருத்தவங்க அந்த மாதிரி படிச்சவங்களே படிக்கிறாங்க அப்படின்னு, எல்லாருமே வாசிக்கணும்ன்றதுக்காக தான் அது போட்டிருக்கு. வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. மாதாஜி சர்வேந்திரிய குணாபாஷம் சர்வேந்திரிய விவர்த்திதம் அசக்தம் சர்வப்ருஷைவ நிர்குணம் குண போக்துரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது இல்லையா? பகவான் உள்ள இருக்கார். அவர்தான் வந்து மூல காரணம். அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இதை எப்படி புரிந்து கொள்வது? அவரேதான் எல்லா இடத்துலயும் இருக்கார், அதே சமயத்துல அவர் இல்ல அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. சோ இப்ப வந்து ஒரு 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 அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ராஜா இருக்காரு, அவருக்கு கீழே நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா? சோ அந்த ராஜா வந்து எல்லாருக்கும் வந்து அந்த ஆர்டர்ஸ் போடுவாரு. சோ எல்லாரும் வந்து அவரு என்ன சொல்றாரோ அந்த ஒர்க்கு தான் கேரி அவுட் பண்ணுவாங்க. அவர் நினைச்சதுதான் நடக்கும். அதுக்காக அவரே ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் இல்ல இல்லையா? அவராதான் நடத்துகின்றார். ஆனா அவரால் நடத்தப்படவும் இல்லை. அந்த மாதிரியான அவர் தனிப்பட்டு வந்து எல்லாத்துலயும் பாக்குறது இல்லைன்றத பார்க்கலாம். எப்படி வந்து ஒரு சூரியன் வந்துச்சு அப்படின்னாக்கா, சூரியனை பார்த்த உடனே அது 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 ஒரு இடத்துல இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் பிரபஞ்சமே வந்து அதால அந்த சூரிய ஒளி வந்து பரவுது அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த தத்துவம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். நம்ம எப்படி வந்து இந்த புல் பிரபஞ்சத்துக்கும் சூரியன் வந்து ஒளி கொடுக்கின்றதோ அது போல இந்த உடல்ல வந்து நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரொம்ப ரொம்ப நுண்ணிய துகளாக ஒரு ஹேர் டிப்பு, அந்த ஹேர் டிப்பை 10,000 டைம்ஸ் நம்ம டிவைட் பண்ணா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து ஆத்மாவோட ரூபம் அப்படின்றத வந்து நம்ம 2வது அத்தியாயத்துல சாங்கிய யோகத்துல பார்த்தோம் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ஆத்மா இருக்கிறதுனாலதான் இந்த ஃபுல் உடலும் வந்து வேலை செய்யுது அப்படின்றத பார்க்கணும். எப்ப அந்த ஆத்மா இந்த உடலை விட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா இது ஒரு சடலமாக மாறுகின்றது இல்லையா? ஜடம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மா பகவான். அதே சமயத்துல அவர்கள் வந்து அவர்கிட்ட வந்து அந்த புலன்கள் எதுவும் கிடையாது. நம்ம எப்படி வந்து இப்ப கண்ணு பாத்துச்சு அப்படின்னாக்கா நம்ம டக்குன்னு ஒரு வந்து இப்ப ஊறுகாய் நம்ம ஒரு ஆடு பாக்கணும்னு வச்சுக்கோங்க, உடனே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த சலைவேஷன் வந்து வருது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உடனே அந்த மனசு வந்து அந்த தூரத்துக்கு போயிடுது இல்லையா? சோ அந்த புலன்கள் வந்து அவ்வளவு வந்து ஸ்ட்ராங்கானது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கானால் புலன்கள் கிடையாது. நமக்கும் பகவானுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அவரும் நித்தியமானவர், நம்மளும் நித்தியமானவர். ஆனா டிஃபரன்ஸ் இருக்கு. அவர் வந்து பார்வையாலே வந்து எல்லாத்தையும் பிரபஞ்சத்தையே உருவாக்குகின்றார். நமக்கு அந்த அந்த இதெல்லாம் கிடையாது இல்லையா? நமக்குதான் வந்து ரத்த நாளங்கள்லாம் இருக்கு. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. அவர் வந்து டிஃபரெண்ட் கலர்ஸ்ல வருவார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர் பற்றற்றவராக இருக்கிறார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். என்ன அது இயற்கையின் குணம்? நமக்கு தான் வந்து ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், இந்த 3 குணங்களுக்கு தவிர்த்து வேற எந்த குணத்திலையும் நம்ம மனுஷங்களை வந்து வகைப்படுத்தவே முடியாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சுத்த சத்துவகுணம் எப்பவுமே வந்து நித்தியமா பகவானோட இதுல இருப்பாங்க இல்லையா? ரஜோகுணம் ரொம்ப தீவிரமா இருக்கு.
ரஜோகுணம், தமோகுணம். தமோகுணம் வந்து ஒரு அறியாமையில் இருக்கின்றது. சத்வகுணம் பாத்தீங்கன்னா எப்பவும் வந்து பகவானை பத்தினது ரொம்ப சாந்தமாக இருக்கின்றது. சுத்த சத்வகுணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மூன்றுத்துக்கும் அப்பாற்பட்டவர். சோ இதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட தனிப்பட்ட கருணை இல்லாம நம்மளால இதெல்லாம் புரிந்து கொள்வது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கக்கூடியது. சோ பகவான் 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். நம்ம இங்க பார்க்கலாம். ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்றத பார்க்கலாம். ஜெயம் பாலகிருஷ்ணன் பிரபுஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெயம் பாலகிருஷ்ணன் மாதாஜி ஓகே, அவங்க இல்ல. அடுத்து வேற யார் வாசிக்கிறீங்க? அருள்மணி பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. அருள்மணி பிரபுஜி. நம்ம இதுக்காக தான் வந்து யார் வாலண்டியர்ஸ் இருக்காங்களோ அவங்க வாசிக்கட்டும் நம்ம விடுறது. ஏன்னா சில சமயம் அவங்க ஆன் பண்ணிட்டு வாசிங்க. யார் பகீர்கந்தஸ்த பூதானாம் அசரம் சரம் ஏவச சுஸ்மாத்வாத் தத் அவிஞேயம் தூரஸ்தம் சாந்திகேச தத். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பரம உண்மை எல்லா உயிர் வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? வாமன அவதாரத்துல பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப குட்டியான ரூபம் எடுத்து கொண்டு வந்தார். ஆனா அவர் வந்து திருப்பி பாத்தீங்கன்னா அந்த 3 லோகங்களை 3 அடி மண்ணுல வந்து அளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ரூபமா மாறினார் இல்லையா பகவானோட ரூபம். பார்க்கும்போது அவ்வளோ பெரியவரா இருந்தார். அதே சமயத்துல நம்ம ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்துக்குள்ளயும் ஆத்மாவே குட்டி, அந்த குட்டிக்கு குட்டியா இருக்கார் பரமாத்மா இல்லையா? சோ மிகவும் சிறியதாக இருக்கின்றார். பகவான் ரொம்ப தூரத்துல இருக்க மாதிரி இருந்தாலும் நம்ம எல்லாருடைய ஹிருதயத்திலுமே இருக்கின்றார். எவ்வளோ தூரத்துல கோலோக பிருந்தாவனம் எங்க இருக்கு இல்லையா? நம்மளுடைய 7 லோகங்கள், அதற்கு மேல நிறைய லோகம், அதெல்லாம் தாண்டி கோலோக பிருந்தாவனம் அவ்வளவு தூரத்துல இருக்காரு. ஆனா திருப்பி நம்ம எல்லாருடைய ஹிருதயத்திலும் பரமாத்மாவா இருக்கின்றார். எப்படி புரிந்து கொள்வது பகவான? அதனாலதான் அர்ஜுனன் சொன்னார், உங்களை பற்றி நீங்க மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத விஸ்வரூபத்துல வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அவர் வந்து ரொம்ப சூட்சுமமான என்ன நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒன்று. நம்மளுடைய அதனாலதான் இந்த ஜட உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து 4 குறைபாடுகள் இருக்கு. என்னென்ன அந்த 4 குறைபாடுகள்? என்னுடைய புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து குறைபாடு உள்ளது. என்னோட இப்ப எல்லாரும் மேக்சிமம் எல்லாருமே கண்ணாடி போட்டுதான் நம்ம இருக்கிறதே பார்க்க முடியுது இல்லையா? சோ அது வந்து குறைபாடு உள்ளது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை பத்தி எப்பவுமே வந்து புறம் பேசக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஏமாற்றக்கூடிய தன்மை நமக்கு இருக்கின்றது. மாயாவால் நம்ம வந்து ரொம்ப இல்லாத ஒன்றை இருப்பது போல் நம்ம வந்து நினைத்துக் கொள்கின்றோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலியுகத்துல நமக்கு வந்து இருக்கக்கூடிய 4 குறைபாடுகள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஆனா பகவான் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் இல்லையா? சோ நம்மளுடைய இந்த ஜட புலன்களின் மூலமாக பகவானை காண்பதற்கோ இல்ல அறிந்து கொள்வதற்கோ வந்து முடியாத காரியம். அவர் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ரொம்ப பெரியதாக இருந்த வாமன அவதாரத்துல 3 லோகத்தையும் முடிச்சுட்டார். அவர் அளந்தே முடிச்சுட்டார் இல்லையா? அவ்வளவு பெரியவராக இருந்தாலும் நம்ம இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சின்ன குட்டியோண்டு இருக்கார் பரமாத்மாவாக இல்லையா? சோ அததான் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பரம உண்மை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். பகவான் உள்ளும் இருக்கின்றார், வெளியிலும் இருக்கின்றார். உள்ள வந்து பரமாத்மாவாக இருக்கின்றார், வெளியில பாத்தீங்கன்னா பரபிரம்மமாக எல்லா இடத்துலயும். அவரே சொல்லியிருக்கார், அசையாறது, உயிர் உள்ளது, உயிரற்றது எல்லாத்துலயும் வந்து பகவான் இருக்கார் அப்படின்றது வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 18வது ஸ்லோகம். இங்க வந்து ஒரு இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய பரீட்சித் மகாராஜ் குழந்தையாக இருக்கும்போது நம்ம அந்த கதையை நம்ம பின்னாடி கூட நம்ம பார்க்கலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக கர்ப்பத்துக்குள்ள போய் அந்த குழந்தையை காப்பாத்தினாராம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பரீட்சித் வந்து ஒவ்வொருத்தரையா டெஸ்ட் பண்ணி பார்த்தாராம். பரீட்சித் பார்த்தாராம், நான் வந்து வயிற்றுக்குள்ள இருக்கும்போது கர்ப்பத்துக்குள்ள இருக்கும்போது ஒருத்தர் வந்து என்ன வந்து காப்பாற்றினார் இல்லையா அந்த பிரம்மாஸ்திரத்துல இருந்து, யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை ஒவ்வொருத்தரையா டெஸ்ட் பண்ணிச்சா. அதனால அவருக்கு வந்து பரீட்சித் மகாராஜ் அப்படின்ற பேரு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யார் வாசிக்கிறீங்க? வாசிக்காத யாரு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபுஜி. பாகியலட்சுமி மாதாஜி இருக்கீங்களா? ஓகே வாசிங்க மாதாஜி வாசிங்க. ஜோதிஷாமபி தஜ்ஜோதி தமஸ பரமுஷ்யதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம்
इति सर्वस्य विष्टिदं हरे कृष्ण माताजी பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டுக்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் வீற்றுள்ளார். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா. இதுக்கு இந்த இது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பகவான் என்ன சொன்னார்? நீ எதை கேட்டா நீ மிகவும் ஆனந்தமாக இருப்பாயோ அதை பத்தி நான் சொல்ல போறேன்னு சொன்னார் இல்லையா? சோ பகவானை பத்தின விளக்கங்கள் இங்க பரமாத்மாவை பற்றின விளக்கங்கள் இல்லையா? பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் யாரு? பகவான். அந்த கோலோக விருந்தாவனம் பாத்தீங்கன்னா இட் இஸ் செல்ஃப் இலுமினேட்டிங். நம்மள மாதிரி இங்க சூரியன் சந்திரன் வந்தாதான் நமக்கு ஒளி வருது இல்லையா இந்த பூலோகத்துல. ஆனா பகவானுடைய அந்த இது வந்து பாத்தீங்கன்னா நித்தியம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரகாசமா இருக்குமா. அவர் ஜடத்தின் இருட்டுக்கு நேத்து நம்ம அர்ஜுனனோட இதுல என்ன பார்த்தோம்? மேபி ஒரு 1000க்கும் மேற்பட்ட சூரியன்கள் வந்தால் மேபி பகவானோட அந்த ஒளிக்கு வந்து ஈடாக இருக்கலாம் அப்படின்றத வந்து அர்ஜுனன் சொன்னார் இல்லையா? சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரகாசிக்கும் பொருட்களுக்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டுக்கு அப்பாற்பட்டவர், தோன்றாதவராகவும் உள்ளார். நம்மளால பார்க்க முடியுதா? நம்ம சொல்றோம் எல்லாருக்குள்ளயும் வந்து ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. ஆத்மாவே நம்மளால பார்க்க முடியல, பரமாத்மாவை பார்க்க முடியுமா? ஆனா பார்க்க முடியும்னு சொல்றாரு இந்த அத்தியாயத்துல பகவான். எப்ப வந்து நம்ம அந்த உண்மையான பக்தியோட நம்ம பகவானை நினைக்கிறோமோ அப்ப நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை வந்து நம்மளால தியானிக்க முடியும் அப்படின்றத வந்து பகவான் நமக்கு இங்க ப்ராமிஸ் பண்றார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும். நமக்கு வந்து என்ன அது அறிவு இல்ல, நம்ம வந்து எப்படியாவது நமக்கு 24 மணி நேரம் இருக்கு, அந்த 24 மணி நேரத்துல ஒரே ஒரு மணி நேரம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்பா. அந்த அறிவு நம்ம எக்ஸாம்பிள் சொல்றேன் இல்லையா? அந்த அறிவாகவும் அறியப்படும் எதற்காக நம்ம இங்க கூடியிருக்கின்றோம்? அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஆத்ம ஞானத்தை தெரிந்து கொள்வதற்காக, பரமாத்மா கிட்ட எப்படி போய் சேரணும்ன்றதை தெரிந்து கொள்வதற்காக அறியப்படும் பொருளாகவும் அவரே இருக்கின்றார். யாரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம பகவான் கிட்ட. அந்த அறிவோட இந்த ஞானத்தின் மூலத்தோட என்ன குறிக்கோள்? அவர்கிட்ட நான் திருப்பி எப்படி போகணும்? அதுதான் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலையும் வீற்றுள்ளார். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து பரமாத்மா பத்தி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். 19வது ஸ்லோகம் யாரு வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. इति क्षेत्रं तदा ज्ञानं ज्ञेयं प्रोक्तं समासदः मद्भक्त एतद् विज्ञान मत् भावायो मदत्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இவ்வாறாக செயல்களின் களம். என்ன அது செயல்களின் களம்? செயல் இந்த உடல் இருக்கிறதுனால தானே என்னால் செயல் செய்ய முடியுது இல்லையா? சோ செயல்களின் களம் அதுதான் வந்து உடல், கஷேத்திரம். அறிவு என்னது? உடல் வேறு, ஆத்மா வேறு, ஞானம் இல்லையா? அறியப்படும் பொருள் எது? அறியப்படும் பொருள் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் தெரிந்து கொள்வது ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். கிளியரா சொல்லிட்டார் கிருஷ்ணர். ஒரு தடவை நமக்கு சோ அவரோட பக்தர்களால மட்டும்தான் வந்து பகவான் ஏற்கனவே சொல்லியிருக்கார். தேவர்கள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்களால கூட என்னோட குணங்களையும் லீலைகளையும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனா பக்தனால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். எப்படி வந்து பிரம்ம சம்ஹீதை வந்தது? பிரம்மதேவர் என்ன நினைச்சார்? பகவானுக்கு வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து ரொம்ப பயபக்தியோட விஷ்ணு சஹஸ்ரம் நம்ம எல்லாம் பண்றோம் இல்லையா? எவ்வளவு பயபக்தியோட பகவானுக்கு வந்து நம்ம வந்து எல்லா பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் பண்றோம். ஆனா கிருஷ்ண லீலையில என்ன பண்ணுவாரு? எல்லாரும் கிருஷ்ண அவதாரம் பத்தி சொல்றாங்களே, நம்மளும் ஒரு தடவை போய் பார்க்கலாம் கிருஷ்ணரோட அவதாரத்தை நினைச்சிட்டு அவர் வராரு கீழே. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ன பண்றாரு? அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட கோவர்தனகிரியில வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸோட என்ன பண்றாரு? இது பண்ணிட்டு இருக்காரு, விளையாண்டு கொண்டுட்டு இருக்காரு. வந்து பாத்தீங்கன்னா தினமும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏதாவது கொண்டு வருவாங்க சாப்பிடுறதுக்கு இல்லையா? அப்ப வந்து ஒவ்வொரு கோப்பர்களோட தாய் கோபிஸும் என்ன பண்ணுவாங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்காகவே அவங்க பிரசாதம் பண்ணி அனுப்புவாங்க. அப்ப ஒரு கோப்பர் என்ன பண்றாரு? அவரோட ஃப்ரெண்டு சரி இந்த இது வந்து நல்லா இல்ல, அதனால கிருஷ்ணருக்கு தர வேண்டாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து மறைத்து வைக்கிறார். ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றாரு? என்ன எனக்கு தராம நீ சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவர் வாயில இருந்து எடுத்து அவர் சாப்பிடுறாராம். இத பார்த்த உடனே பிரம்மா அப்படியே ஸ்டண்ட் ஆயிட்டாரு. என்ன நடக்குது இங்க? நம்ம எப்படி இவரா வந்து சாட்சாத் பகவான்? இல்ல இவர் வந்து கிடையாது. இப்படி யார நம்மளோட பகவான் வந்து விளையாடுவாரா? அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? ஒருத்தர் வந்து அப்படி தயிர் குடிக்கிறார். இவர் என்ன பண்றாரு? அவரோட அந்த 2 கன்னத்திலயும் இப்படி குத்தி உடனே அந்த வாயில இருந்து வரும் இல்லையா? அவர் துப்புறாரு. அதை வந்து பகவான் வந்து குடிக்கிறாரு.
இதெல்லாம் பார்த்த உடனே அப்படியே பிரம்மதேவரால் நம்பவே முடியல. சேச்சே, இது வந்து கண்டிப்பா நம்மளுடைய பகவானா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், அவர் அப்படி பெரிய பகவானாக இருந்தால் நான் இப்ப இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட டைம்ல, பிரம்மதேவரோட டைம்ல ஒரு செகண்ட் வந்து இவங்களை வந்து நான் மறைச்சு வைக்கிறேன், திருப்பி இவர் என்ன பண்றான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், ஒரு பக்கம் பசு கன்று வந்து கூப்பிடுற மாதிரி கத்துற மாதிரி இருக்கும். சோ பகவான் அங்க போயிடுவார். பிரம்மதேவர் என்ன பண்றாரு, அவரோட ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்குட்டி, பசு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் அந்த மேகத்துக்கு நடுவுல வந்து மறைச்சு வச்சிருவாரு. நம்ம தான் நினைச்சுக்கோம் நம்ம ரொம்ப அறிவாளின்ட்டு. ஆனா பகவான் யாரு இல்லையா, நமக்கே வந்து அப்பா. சோ அவர் என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து பாப்பாரு. ஓகே, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு அவருக்கு. உடனே என்ன பண்றாரு கிருஷ்ணர், அவரை அப்படியே வந்து வியாபிக்கின்றார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகவும் பசுக்களாகவும் கன்றுக்குட்டிகளாகவும் அப்படியே வியாபிச்சிடுறார். அவங்க திருப்பி ஈவினிங் ஆயிடுச்சு, மாலை பொழுது வந்துருச்சு. அவங்க அவங்க பிருந்தாவன் போறாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா எப்பவும் எல்லா கோபிஸும் அவங்க வீட்டுல வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, எப்ப தன்னோட குழந்தைகள் வருவாங்கன்ட்டு. ஆனா அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா கோபிஸ்களுக்கும் அந்த அங்க ஆல்ரெடி வீட்டுல இருக்கக்கூடிய பசு கன்றுக்குட்டிகளுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான அன்பு இருக்கு, அதிகமான அன்பு வருது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் வந்து அந்த அந்த ஃப்ரெண்ட்ஸாகவும் அந்த கன்றுக்குட்டிகளாகவும் ஐ மீன் பசுக்களாகவும் வியாபித்து இருக்கிறதுனால அவங்களோட அந்த உண்மையான அன்பு வந்து அதிகமா இருக்கிறதுனால அவங்க எல்லாம் அப்படியே வந்து அணைத்துக் கொள்கின்றார்கள் அவரோட பிள்ளைகள் எல்லாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஒரு வருஷம் வரைக்கும் அவர் பிரம்மாவோட இது வந்து ஒரு செகண்ட் இல்லையா, நமக்கு இங்க வந்து ஒரு வருஷம் ஆயிடுது. ஒரு வருஷம் கழிச்சு பிரம்மா வந்து பாக்குறாரு, எங்க பகவான் பகவான் சொல்றாங்களே என்னன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா அங்க வந்து எல்லாரும் வந்து இருக்காங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆஸ் யூஷுவல் இருக்காங்க. பார்த்த உடனே பிரம்மதேவருக்கு புரிஞ்சிச்சு, ஆஹா நான் எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கிருஷ்ணர் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு பிரார்த்தனை பண்றார். பிரம்ம சம்ஹிதை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுல நம்ம வந்து பாக்குறோம். ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதேர் கோவிந்த சர்வ காரண காரணம் அப்படின்னுட்டு ஸ்டார்ட் ஆகுது நம்மளோட பிரம்ம சம்ஹிதை. அவ வந்து புரிந்து கொண்டு நமக்காகவே அதை சொல்லப்பட்டிருக்குன்றத பாக்கலாம். என்ன இங்க நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கா, கிருஷ்ணர் என்ன ஒரு ரோல் எடுக்கிறாரோ அந்த ரோலாவே அப்படியே மாறிடுவார். ஃப்ரெண்டா இப்ப எடுத்தாரு ரோல், அதே அந்த அந்த ஆயர்குல பையனாவே அவர் வந்து மாறிட்டார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து அவருடைய ஸ்பெஷல் இது. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 20வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க 20வது ஸ்லோகம். யார் வாசிக்கலையோ அவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது இருந்தீங்கன்னா வாசிங்க, அப்படி இல்லைன்னா அருள்மணி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா வாசிக்கிறீங்களா? அருள்மணி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. வாசிக்காதவங்க வாசிக்க. பிரகிருதிம் புருஷம் சைவ வித் அநாதி உபாவ் அபி விகாரம் ச குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. சோ ஜட இயற்கை உயிர் வாழிகள் ஆரம்பமற்றவை. எப்ப வந்து பகவான் வந்து இதை பிரகிருதி பண்றாங்களோ, பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கின்றார்களோ, அப்ப வந்து அது வந்து பகவான் தான் இதை தோற்றுவிக்கின்றார்களே, இதற்கு வந்து ஆரம்பம் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. சோ ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள. அது மட்டும் இல்ல, இந்த இயற்கை மட்டும் இல்ல, உயிர் வாழிகளும் கூட. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஆத்மா ஆத்மா எப்படி பரமாத்மா இருக்கின்றாரோ அது போல ஆத்மாவும் வந்து நித்தியமான ஒன்று. அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. அவங்க எப்படி மாறுறாங்க நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம எப்ப இங்க பிறக்கின்றோம், நம்ம உடல்ல சில மாற்றங்கள் நடக்கின்றது, வளர்றோம், இந்த உலகத்துல கொஞ்ச நாள் தங்குறோம், இனப்பெருக்கம் செய்கின்றோம், திருப்பி நமக்கு வந்து மாற்றங்கள் நடக்கின்றது, அழிந்து போகின்றோம். இதுதான் வந்து நம்மளோட அந்த 6 நிலைகளாக நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து வாழ்ந்து மடிகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ இது வந்து எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த முக்குணங்களுக்கு ஏற்றார் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை பயணம் தொடர்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். நான் இப்ப என்ன செய்யறனோ அதற்கு ஏற்றார் மாதிரி என்னுடைய பலன்கள் இருக்கும். எதற்கு நமக்கு வந்து இப்ப சுனாமியோ இல்ல இந்த இயற்கை சீற்றங்கள் எதற்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லா இயற்கையும் வந்து பயிர் செய்யக்கூடிய நிலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு மனைகளாக மாறிவிட்டது. அப்ப அதற்கு ஏற்ற மாதிரியான பலன்களையும் நம்ம வந்து
கண்டிப்பா அனுபவித்தே ஆக வேண்டும். எப்படி வந்து ஒரு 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 செடியோட ஒரு ஒரு மாங்கனியோ இல்ல ஒரு பழமோ அதோட சுவை அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் நம்ம விதை விதைக்கிறோம். விதை விதைத்ததுக்கு அப்புறம் அதோட பலன்கள் கிடைக்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அது வரும்போது அதை நம்ம கண்டிப்பா அனுபவித்து தான் ஆக போறோம். அது போல நம்ம நினைச்சுக்குவோம், நான் வந்து எந்த பாவமும் செய்யலையோ இல்ல நான் கஷ்டப்படுத்துறத நான் அடுத்தவங்களுக்கு செய்யற பாவம் யாருக்கும் தெரியலையோ நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. நான் பண்ற பாவத்தோட பலனை கண்டிப்பா நான் வந்து அனுபவித்தே ஆக வேண்டும் இல்லையா? அதனாலதான் வந்து பகவான் சொல்றார், உன்னுடைய கர்மத்தை நீ எனக்காக செய், இல்ல அந்த கர்ம பலனையாவது எனக்கு கொடுத்துரு. எதற்காக அவர் இவ்வளவு தூரம் நமக்காக கஷ்டப்பட்டு சொல்றார்? என் குழந்தை கஷ்டப்படக்கூடாது, திருப்பி நீ என்னுடைய நித்தியமான லோகத்துக்கு வரணும். எத்தனை நாளைக்கு தான் திருப்பி திருப்பி இதுலயே இருக்க போற இல்லையா? 84 லட்சம் பிறப்புகள் பாக்குறோம், அதுல 4 லட்சம் மனித பிறப்புகளே பாக்குறோம். நீ இன்னும் இதுலயே உழுந்து கொண்டு இருக்கணுமா? அதனால உன்னுடைய கர்ம பலனை வந்து எனக்காக செய் அப்படின்றத வந்து பகவான் நமக்கு சொல்றார். நம்மள திருப்பி கோலோக விருந்தாவனம் கூட்டிக் கொண்டு செல்வதற்காகத்தான் அவர் இத்தனையும் செய்கின்றார். 21வது ஸ்லோகம் வாசிங்க. வாலண்டியர்ஸ் யாரு இருந்தாலும் வாசிங்க. இனி நம்ம வந்து ஒவ்வொருத்தர இது பண்ண முடியல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காரிய காரண கர்த்ருத்வே ஹேதுக பிரகிருதிர் உச்யதே புருஷ சுக துக்கானாம் போக்திருவே ஹேதுர் உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. நான் தான் காரணம் இல்லையா? நான் என்ன கர்ம பலன் இப்ப செய்கின்றனோ அதற்கேற்றார் மாதிரிதான் என்னுடைய அடுத்த பிறவி இருக்கும். இல்ல இந்த பிறவிலே கூட நான் வந்து அதற்குண்டான பலனை வந்து இப்பெல்லாம் அனுபவிச்சிடுறோன்றதை பார்க்கலாம். அந்த இயற்கையில தான் நம்மளோட இது இருக்கு அப்படின்னாலும், ஆனா என்னுடைய கர்மாவோட பலன் வந்து நான் தான் அனுபவிக்கணும் இல்லையா? சோ அது வந்து உயிர் வாழிதான் காரணமாக கூறப்படுகின்றது அப்படின்றத பார்க்கலாம். 22வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 22. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புருஷ பிரகிருதி சிதோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோ அஸ்ய சத் அசத் யோனி ஜன்மசு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, 84 லட்சம் பிறப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து பாக்குறோம். ஒரு அறிவுல இருந்து நம்மளோட இது வந்து பாத்தீங்கன்னா மனித பிறவிலையும் வந்து 4 லட்சம் பிறப்புகள் நம்ம எடுக்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ நம்மளுடைய எந்த ஜடத்துல இயற்கையில் நம்மள வந்து தொடர்பு கொள்கின்றோமோ அதற்கு ஏற்றார் மாதிரி நம்மளுடைய கர்ம பலன்கள் இருக்கு, அதற்கு ஏற்றார் மாதிரி நம்மளுடைய பிறப்பு இறப்பு சுழற்சி இருக்குன்றத பார்க்கலாம். இது வரைக்கும் நமக்கு வந்து இந்த சத்சங்கம் கிடைக்கல இல்லையா, இந்த ஞானம் வந்து நமக்கு கிடைக்கல. அப்ப நம்மளுடைய லைஃப் நம்ம பின்னாடி திரும்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்னென்னலாம் செஞ்சிருக்கோம். எப்பா சாமி நமக்கே வந்து தலை சுத்துது, இவ்வளவு பாவங்கள் செய்திருக்கின்றோம். அட்லீஸ்ட் இப்பவாச்சும் இனிமேலாச்சும் இந்த ஞானம் தெரிந்ததுக்கு அப்புறமாச்சும் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா உண்மையான தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு அந்த ஆத்ம உணர்வை அறிந்து கொண்டு பகவானிடத்தை நோக்கி செல்லக்கூடிய வழிகளை வந்து நம்ம முன்னோக்கி செல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 23. உபத்ரஸ்தானுபந்தாஷ பர்த்தா போக்தா மகேஸ்வரः பரமாத்மேதி சப்ஜுக்தோ தேஹே அஸ்மின் புருஷக பரஷக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. சிரோதக சாய் விஷ்ணு. இங்க பாத்தீங்களா, இவர் தான் வந்து நின்ற ரூபத்தில் நம்ம எல்லாருடைய ஹிருதயத்துக்குள்ளும் இருக்கின்றார். நம்ம சொல்ற மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கான்ட்டு சில சமயம் நம்மளே வந்து நம்மள அறியாம ஏதாவது தவறு செய்யும் போது பாத்தீங்கன்னா இல்ல இது தவறு நம்ம வந்து செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம போறோம். அது எது பாத்தீங்கன்னா அது வந்து பகவானுடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நாம் இருக்கிறதாக நம்ம நினைத்துக் கொள்ள வேண்டும். 24வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 24 வாசிங்க. ஏகம் வேதி புருஷம் பிரகிருதம் சகுணே சக சர்வாக வர்த்தமானோ அபி நசகுதோ அபி தயாதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஏன்னா சில சமயம் பாத்தீங்கன்னா நம்மளோட ஜாப் வந்து சரியில்லை அப்படின்னாக்கா, என்னுடைய பக்திக்கு வந்து அது வந்து இடைஞ்சலாக இருக்குன்னா நம்ம என்னுடைய ஜாபை வந்து மாத்திடுவேன் இல்லையா? சோ நம்மளுடைய அந்த ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்கள், இந்த குணங்கள் இவற்றுடன் உண்டான அறிவு, இதை பற்றி தெரிந்து கொண்டவன், இதை நல்லா புரிந்து கொண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முக்தி அடைகின்றார்கள் அப்படின்றத பார்க்கணும். முக்தின்றது என்னது? நம்மளோட இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்தி என்பது வந்து பாத்தீங்கன்னா எப்ப வந்து நான் வந்து பகவானுடைய சேவகன், நான் வந்து நித்தியமாக பகவானுக்கு வந்து சேவை செய்யணும், அந்த ஞானம் நமக்கு கிடைக்கின்றதோ அப்பவே நம்ம இந்த ஜட உலகத்திலேயே வந்து முக்தி அடைந்ததாக நம்ம வந்து நம்மளுடைய அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இந்த உலகத்தில் வந்து பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத சொல்றார். 25வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 25. ध्यानेन आत्मनि पश्यन्ति केचित् आत्मानाम् आत्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्म योगेन सापरे. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும், சிலர் ஞானத்தை வளர்ப்பதிலும், வேறு சிலர் பலனை எதிர்பார்க்காது செயல்படுவதிலும் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி, நீங்க வாசிக்கலன்னா உங்களை மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மா, அந்த பரமாத்மாவினை வந்து எப்படி வந்து புரிந்து கொள்கின்றார்கள்? சிலர் வந்து மெடிடேஷன் பண்றது மூலமாக, தியானம் செய்வதன் மூலமாக, சிலர் வந்து ஞானத்தை வளர்ப்பதால நிறைய புஸ்தகங்கள் படித்து அதன் மூலமாக தெரிந்து கொள்கின்றார்கள். பகவத்கீதை, பாகவதம் படித்துக் கொண்டு அதன் மூலமாக அவர்கள் வந்து தெரிந்து கொள்கின்றார்கள். வேறு சிலர் பலனை எதிர்பார்க்காது செயல்படுவதால் பகவானை பற்றி தெரிந்து கொள்கின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 26வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 26. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण. अन्येत्व एवं अजानन्द श्रुत्वान् एप्य उपासते ते अपि साधितरन् एव मृत्युं श्रुति பிரயாயனா. ஹரே கிருஷ்ணா மாதா. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். சோ நம்ம வந்து பார்த்தோம், நவவித பக்தியில ஃபர்ஸ்ட் இருக்குது ஸ்ரவணம். இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா கபிலர், பகவானோட இன்னொரு அவதாரம். கபிலர் கிட்ட இருந்து அவரோட தாய் வந்து உபதேசம் வந்து கேட்டுக்கிறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ சிலர் வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார், பரமாத்மாவை தியானம் பண்றதுனால தெரிஞ்சுக்கலாம், இல்ல நிறைய ஞானத்தை வளர்ப்பதன் மூலமாக, ஞானம் எப்படி வளரும், நம்ம பகவத்கீதை பாகவதம் படிப்பதன் மூலமாக, பலனை எதிர்பார்க்காமல் அவருக்கு சேவை செய்வதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். சிலர் வந்து ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லைன்னா கூட பிறர்கிட்ட இருந்து, பக்தன் கிட்ட இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயற்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பில இருந்து விடுபடுகின்றார்கள். சோ நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பகவானை பத்தி நிறைய கேட்பதன் மூலமாக அந்த ஆத்ம ஞானம் தெரியும் நமக்குன்னு பார்க்கலாம். 27வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 27. சஞ்சாயத் கிஞ்சித் தத்வம் சதா வர ஜங்கமா க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ சம்யோகாத் தத் வித்தி வரதர் சப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் கலமும் கலத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். எல்லாத்துக்குள்ளயும் பகவான் இருக்காரு அப்படின்னாக்கா கண்டிப்பா ஆத்மாவும் இருக்கு இல்லையா? சோ வந்து பாத்தீங்கன்னா அசைறது அசையாதது, சோ எல்லாத்துலயும் வந்து கலமும் கலத்தை அறிபவனும் இணைந்த கலவைதான் இது. அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறோம், அது திருப்பி வந்து அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். சோ அது வந்து எல்லாம் பகவானுடைய கலவை. 28வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 28. சமம் சர்வேஷு பூதேஷு பரமேஸ்வரம் வினஷ்ய அவிநாஷ் யந்தம் பஷ்யதி பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவதே இல்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். சோ இந்த ஞானம் இருக்கும் இல்லையா? சோ ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாயை தின்னக்கூடிய சண்டாளன், பரமாத்மா, வைஷ்ணவன் எல்லாருமே வந்து ஒரே மாதிரியாக பாவிப்பார்கள். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு அந்த இருமை கிடையாது, வேற்றுமை கிடையாது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆத்மாவாக தான் பாக்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம
பார்க்கலாம். 29வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 29. மாதாஜி. சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நகினஸ்யாத்மனாத்மானம் ததோப்யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். எதற்காக பகவத்கீதை மேனுவல் ஆஃப் லைஃப் சொல்றோம் இல்லையா? சோ இது ஒரு ரிலீஜியஸ் புக் கிடையாது. மேனுவல் ஆஃப் லைஃப். நம்ம வாழ்க்கையை எப்படி வாழப்படணும், எப்ப நமக்கு அந்த ஆத்ம ஞானம் இருக்கோ அப்ப நான் தாழ்ந்தவன்றது இருக்காது. ஏன்னா நானும் பகவானோட ஒரு துகள் அப்படின்ற அந்த அறிவு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு அந்த லோ செல்ஃப் எஸ்டீம், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதெல்லாம் இருக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம் இல்லையா? சோ தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதும் இல்லை. அதன் மூலமாக அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பகவான் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல குணங்களை கொடுத்திருக்கின்றார். 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி வாசிங்க. 33 ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? யதா சர்வகதம் ஆகாசம் நோபாதிதே சர்வஸ்ரக்திதோ தேஹே ததாத்மம் நோ பல்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஏன்னா உடல் வேற ஆத்மா வேற இல்லையா? ஆத்மாவோட அந்த ரூபத்தை அந்த குணங்களை நம்ம பார்த்தோம். சோ ஆத்மா இருக்கிறதுனாலதான் இந்த புல் உடலும் வேலை செய்கின்றது. ஆத்மா வெளியில போயிடுச்சுன்னா இது ஒரு சடலம் இல்லையா? சோ அந்த ஆத்மா வேற உடல் வேறு அப்படின்றத நம்ம இங்க பகவான் சொல்றார். அது உடலோட கலப்பதில்லை அப்படின்றத பார்க்கலாம். 34வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 34. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா பிரகாசயத்யேகः கிருஷ்ணம் லோகம் இமம் ரவி அது தெரியல மாதாஜி. க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையுமே பிரகாசப்படுத்துகின்றது. அந்த ஆத்மா போயிடுத்துன்னா நமக்கு இது சடலம் தான் இல்லையா? நம்மளுடைய அந்த மேக்னெட்டிக் பவர் எல்லாம் நம்ம சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு மனிதர்களை சுற்றிலும் ஒரு ஆறா இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ பாத்தீங்கன்னா அதுதான் நம்மளுடைய உடலை பிரகாசப்படுத்துகின்றது. எது? ஆத்மா. கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். க்ஷேத்ரஜ்ஞோர் ஏவம் அந்தரம் ஞான சசிஷா பூத பிரகிருதி மோட்சம் ச ஏ விதுர் யாந்தி தேவரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த வாசிக்கணும். ஸ்கிரீன் தெரியுது? ஓம் தத் சதி. தெரியுது மாதாஜி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதா சு உபனிஷத்சு பரம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ரஜ்ஞோக யோகா நாம த்ரியோதசோ அத்தியாய. ஹரி ஓம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறைகளும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கிய பகவானை பற்றி அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? பரம இலக்கியம்னா பகவானை சென்றடைவது இல்லையா? சோ உடலுக்கும் உடலின் உரிமையாளன் யாரு? ஆத்மா. இந்த வேறுபாட்டை ஞான கண்களின் மூலமாக தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம அந்த ஜடப்பற்றுல இருந்து நம்ம முக்தி பெற்று பகவானை அடைவோம். அதுவே இலக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இன்னைக்கு நம்ம 13வது அத்தியாயத்தை பார்த்தோம். க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்றத பார்த்தோம். இயற்கையும் அனுபவிப்பாளனும் அதன் உணர்வு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் 6 கேள்விகளை கேட்கின்றார். இந்த உடல் என்ன? இந்த செயல்களை செய்யக்கூடிய களம் எது? அதுதான் அந்த உடல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஞானம் என்ன? அறியக்கூடிய பொருள் என்ன? அதனுடைய இலக்கு என்ன? அந்த 6 கேள்விகள் கேட்டார். சோ பகவான் இதற்கு எக்ஸ்பிளைன் பண்ணார் இந்த அத்தியாயம் பூராவும். க்ஷேத்ரஜ்ஞ மற்றும் அதோட ஞானத்தின் விளக்கம், அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன, பக்தி மார்க்கம் மட்டுமே, எதை
எதை அறிந்து கொள்ள வேண்டும்? பரமாத்மாவை, பிரகிருதி, புருஷா மற்றும் இந்த பிரபஞ்சம் பிரம்மன் அதை பற்றினது. கடைசியா பாத்தீங்கன்னா அந்த பகவானையும் பரமாத்மாவையும் தெரிந்து கொள்வதன் மூலமாக பற்றற்று கடமைகளை செய்து பரம இலக்கான பகவானை அடைவதே நம்மளுடைய அறிவின் பார்வை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த கதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம மாதவேந்திரபுரியோட கதை நம்ம பார்த்தோம் இல்லையா, இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. சோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यो एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। जय श्री